வணக்கம். என்ன சேலஞ்ச் இன்னைக்கு? ஃப்ரைட் ரைஸ், சிக்கன் ரைஸ், கிரில் சிக்கன் லெக் பீஸ் வீட்ல செஞ்சது. செம்மையா இருக்கு. செய்யும் போதே வாசனை சும்மா கமன்னு இருந்தது. பொறுமையை கண்ட்ரோல் பண்ண முடியல. சாப்பாடு வேற கொஞ்சம் நிறைய வச்சிட்டோம். பிளேட் வேற கொஞ்சம் சின்னதா போச்சாட்டு இருக்குது. எனக்கு சிக்கன்னா ரொம்ப பிடிக்கும். அது சிக்கன் சில்லா ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நேரமா சாப்பிடணும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ ஃபுல் கட்ட போறேன். டைம் ரன் பண்ணிட்டு சாப்பிட போயிடலாம். ஓகே ஓகே டன். ஓகே டைம் ரன். எது சாப்பிட்றதுன்னே தெரியலையே. லைக் செம்மையா இருக்கு. பயங்கர ஜூஸியா வெந்திருக்கு. சிக்கன் ரைஸ் கடையில் வாங்குறத விட இந்த மாதிரி வீட்டில் ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிட்றது உண்மையிலே செம்ம டேஸ்டியா இருக்குங்க. தண்ணி ஊத்திச்சு. ஆரம்பப்படாது. ஆமா செம்மையா இருக்குதுன்னு புளிப்பா. வாயில எடுத்து போட்டுட்டே இருக்கலாம். ஆனா வாயில தான் இடமே பத்தல. லெக் பீஸை வச்சுட்டு சாப்பாடு சாப்பிடவே முடியல. நம்மளும் எடுத்து கடிப்போம். சாஸ் கோச்சுக்கும், அதனால அதையும் சேர்த்துக்கலாம். சுட சுட இருக்கே. எஸ், சாப்பிடும்போது என்ன சொல்றதுன்னே தெரியாம இந்த எஸ் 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 இதை மட்டும் மாத்தாம சொல்லுவா. காரம் போட்டீங்க. எதுலையுமே காரம் அவ்வளோலாம் இல்லை. எனக்கு அதே எப்படி இருக்கு? லெக் பீஸ் கூட சூப்பரா சண்டை போறாங்க. ட்ரம் ஸ்டிக். என்ன ஸ்டிக்கு? ட்ரம் ஸ்டிக். லைட்டா மைனஸ் மிஸ்ஸிங். அது இருந்தா செம்மையா இருந்திருக்கும். நிறைய பீஸா இருக்கு. சூப்பரா இருக்கு. செம்ம. சூப்பரா இருக்கு. போற பக்கம் பார்த்தா காம்படிஷன் பயங்கரவே போக மாட்டேங்குது. எஸ்,
நாம தான் இன்னைக்கு வின் பண்றோம். நாம இல்ல நான். யார் ஜெயிப்பா நீங்களே சொல்லுங்க. நான் தான் ஜெயிக்க போறேன். எனக்கு இந்த சாப்பாடு எவ்வளோ வைக்கணும் பாருங்க. சாப்பாடு வந்துகிட்டே இருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த டார்கெட் வந்து அந்த கிரில் சிக்கன் மேலதான். போனா போதும் நான் தான் விட்டு கொடுத்துட்டேன். இது கிரில் சிக்கனியா? இல்லையே. ரொம்ப நேரமா இதுக்கு தான் வெயிட் பண்ணேன். இந்த டார்கெட் நம்மளோடது. எப்படி இருக்கு? பொறுமையா ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டு வரேன். ஏன்னா டைமர் கிடையாது. எஸ். வாயில டேஸ்ட் அப்படியே நிக்குது. பொறுமையா சாப்பிட்டுட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வரேன். வெயிட் பண்ணுங்க. அப்பனா என்ன பண்ணிட்டு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. டைமர் கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ பார்த்தீங்கன்னா செம்மையா முடிஞ்சது. சும்மா கிரில் லெக் பீஸ் சிக்கன் ரைஸ் சாப்பிட்டாங்க. 2 லெக் பீஸையும் சாப்பிட்டு வந்திருக்கேன். லாஸ்ட் வீடியோவில் கேட்டிருந்தோம் ஆடாம அசையாம ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போறது என்னது அப்படின்னு. லாஸ்ட் வீடியோவில் கேட்டிருந்தோம் ஆடாம அசையாம ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போறது என்னது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். நிறைய பேர் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கரெக்டா ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா ரோடு மட்டும்தான் ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு ஆடாம அசையாம போற ஒரே விஷயம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானும் கூகுள்ல சர்ச் பண்ணி தான் பார்த்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான ஒரு கடி ஜோக் என்ன அப்படிங்கறது பார்க்கலாமா? வெத்தலையோடு சேராத ஒரு பாக்கு, அது என்ன பாக்குன்னு மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற வீடியோஸோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்துரும். ஓகே, டாடா பை. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.